ஹாய் வீவர்ஸ், திஸ் இஸ் குட்டி லாக்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்லைட் டோர் ஃப்ரிட்ஜ் செகண்ட் சேல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் சேல்ஸ்க்காக இருக்கிற ஃப்ரிட்ஜு. பாருங்கள், அதோட இன்னர் வியூவும் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜு, 600 லிட்டர்ஸ் இதோட கெப்பாசிட்டி. சாம்சங் கம்பெனி டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜியில் ஒர்க் ஆகக்கூடிய ஃப்ரிட்ஜு தான் இது. இது வந்து சைட் பை சைட் டோர் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜு பாருங்கள், இப்படி ரெண்டு சைடும் அப்படியே திறந்துக்கலாம். நம்ம பீரோலாம் ஓப்பன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைன்னா ஒரு சைடு கூட ஓப்பன் பண்ணிவிட்டு எதனா எடுக்கணும்னா எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பார்க்குறீங்க, எவ்வளோ சூப்பராக புதுசு மாதிரியே இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து 4 ஸ்டார் ரேட்டிங். இது வந்து புதுசாக நீங்கள் போய் வாங்கணுன்னா இதோட ரேட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதோட விலை எங்ககிட்ட ரொம்பவே கம்மி தான். இதோட விலை என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க எங்களோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணுங்கள். இது போல் செகண்ட் சேலுக்கான பொருள்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ.